எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜேஷ். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணிகிட்டு இருக்க ஒரு பண்ணையை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன லாபங்கள் இருக்குது, என்னென்ன நஷ்டங்கள் இருக்குது, எந்த வகையில் வந்து நஷ்டங்கள் வரும், ஸோ எப்படி வந்து இதில் லாபங்கள் சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு டைரி ஃபார்மர்ஸ் இவர் வந்து நான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சுவலி ஒரு 6-7 மாதம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கொண்டுட்டு போயிட்டு இருக்காரு. ஸோ நல்லா தான் இன்றைக்கி வந்து நேர்காணல் அவர்கிட்ட வச்சுட்டு இருக்கோம். சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள். ஆறுமுகம். நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த டைரி ஃபீல்டில் இருக்கீங்க? 2-3 வருஷமாக இருக்கிறோம். 2-3 வருஷங்களா? ஸோ இதில் வந்து இப்போ இது எப்படி நீங்கள் எத்தனை மாடுகள் இப்போ டோட்டலாக வச்சுருக்கீங்க? போதும் ஒரு 20 மாடு இருக்கும் சார். இதில் கண்ணுக்குட்டி எத்தனை இருக்கும்? கண்ணுக்குட்டி ஒரு 10 கண்ணுக்குட்டி இருக்குது. கண்ணுக்குட்டி ஒரு 10 கண்ணுக்குட்டி இருக்குது. மாடுகள் வந்து ஒரு 20 மாடு இருக்குது. பால் எவ்வளோ லிட்டர் பர் டே, அது ஒரு வேலைக்கு எவ்வளோ அனுப்புறீங்க? இப்போ எல்லாம் சின்ன மாடை வச்சு முன்ன 70 லிட்டர் 80 லிட்டர் அனுப்போம். 70 லிட்டர். எந்த கம்பெனிக்கு? ஆரோக்கியா. ஒரு வேலைக்கு 70 லிட்டர் அனுப்பிச்சிருக்கீங்களா? ஸோ ஓகே. இப்போ ஆரோக்கியாவுக்கு வந்து அனுப்பும்போது உங்களுக்கு மேபி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேட் டெஸ்ட் அந்த பாயிண்ட் வச்சு தான் பால் போடுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வருது? ஒரு லிட்டருக்கு எவ்வளோ பாயிண்ட் கொடுக்குறோம்? 25-26 பாயிண்ட் பொறுத்து வருது. உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா HF ஜெர்சி எல்லாம் வச்சுருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து ஃபேட் டெஸ்ட் வந்து கொடுக்காது. ஸோ இதுக்கு என்ன தீவனங்கள் போட்டு அந்த மாதிரி நீங்கள் பாயிண்ட் கொண்டு வந்துட்டுருக்கீங்க? இப்போ வந்து புண்ணாக்கு கொஞ்சம் வச்சுக்கிறோம், அந்த மரடை புண்ணாக்கு, அந்த தீவனம், இந்த குச்சி போட்டிருக்கோம், சேப்பு குச்சி. ஓகே. பசு தீவனங்கள். தவிடு வந்து கற்கா தவிடு வைக்கிறீங்களா இல்லை கலப்பு தவிடு அந்த மாதிரி தான் இருக்குது? கற்கா தவிடும் வைக்கிறோம். கலப்பு தவிடு கிடைச்சா கலப்பு தவிடு வரும். மறுபடியும் மாவும் இதுவும் போடுறோம். திப்பி அந்த மாதிரி எல்லாம். திப்பி அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி அந்த பீர் தவிடுன்னு சொல்லுவாங்களா, அது வைக்கிறீங்களா? அதுவும் வைக்கிறோம். பீர் தவிடு வச்சா மாடு ஏதாவது சைடு எஃபெக்ட் வந்துருங்களா? சைடு எஃபெக்ட் ஒன்றும் நம்ம இதுக்கு அவ்வளோ தெரியல. ஆனால் பால் கொஞ்சம் சலசலப்பு வரும். பால் கொஞ்சம் சலசலப்புனா எப்படி? அது ஒரு மாதிரி தண்ணி மாதிரி வரும். தண்ணி மாதிரி. ஃபேட்டு கிடைக்காது. அப்படி ஃபேட்டு கிடைக்காதப்போ அது எதுக்கு அதுக்கு என்ன பர்பஸ்க்கு அதை வச்சுருக்கணும்? அது வைக்க தேவையில்லை, இருந்தாலும் அப்புறம் தீவனம் இல்லாததுக்கு அதை அப்படி போட்டுக்க. ஸோ இதில் வந்து எந்த வகையில் உங்களுக்கு வந்து நஷ்டங்கள் வந்துருக்கு இது வரைக்கும்? இந்த 2 வருஷத்தில் நஷ்டங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆகிட்டு இருக்கும். ஒரு மாட்டு பண்ணையில் எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் நஷ்டங்கள்னு ஒன்று வரும். அதில் இப்போ நீங்கள் எந்த மாதிரி ஏதாவது நஷ்டங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா? அதான் தவிட்டால் தான் நஷ்டம் வருது. தவிட்டாலையா? தவிடு தான். ஏன் தவிடு சரியாக கிடைக்கல. உண்மையான தீவனத்தை கொடுக்கல யாரும். எங்கே போய் விசாரித்தாலும் எல்லாம் அங்கே உளுந்தூர்பேட்டை பொறுத்த வரைக்கும் பூராவே தவிடு சரியில்லாத தவிடாக இருக்குது. இப்போ கூட ஆத்தூர் போய் ஏற்றிட்டு வந்தோம் தவிடு. ஆத்தூர் தலைவாசல் கிட்ட போய் ஏற்றிட்டு வந்தேன். இப்போ அந்த தவிடு வச்சது தான் கொஞ்சம் பேட்டு வருது. அந்த தவிடு வச்சது அது என்ன தவிடு? அது கற்கா தவிடு தான். கற்கா தவிடு. இந்த கலப்பு தவிடுன்னு சொல்கிறாங்க, இந்த முந்திரிப்பட்ட ஜேஜே மாட்டு தீவன கடையில் கொடுக்குறாங்களா, அந்த மாதிரி? அது அந்த மாதிரி தவிடு வச்சா ஃபேட் கிடைக்குது. அந்த மாதிரி வச்சா ஃபேட் கிடைக்குது. பட் அது வந்து கொஞ்சம் ரேட் அதிகமானதுனால யாரும் சரியாக வாங்க மாட்டாங்க. சரியாக வாங்கலை, கொஞ்சம் குறைச்சி கொடுத்தா அது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லாபங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வரைக்கும் எவ்வளோ எடுத்திருக்கீங்க? தவிட்டால தான் பொதுவாக நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஸோ தவிட்டால நஷ்டம் அப்படின்றது உங்களுக்கு வந்து பாலோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாகும். ஏன்னா நம்ம தவிடு வந்து மாற்றி போட்டு ஒரு பொருள் நம்ம கொடுத்துட்டு இருக்கும்போது, ஒரு உணவு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இன்னொரு உணவு சாப்பிட்டா கொஞ்சம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அது வந்து ஜீரணம் மாற்று கொஞ்சம் டிலே ஆகும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாலும் கறவை வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது அதனால் உங்களுக்கு வந்து ஜென்ரலாக வந்து லாஸ்ன்னு சொல்லிட்டீங்க. ஸோ நெக்ஸ்ட் வேறு ஏதாவது லாஸ் ஆக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள்? அதான் தீவனத்தால் வர லாஸ் தான் இது. மாடுகளுக்கு வந்து உடம்பு சரியில்லாத அந்த மாதிரி உடம்பு சரியில்லாது. இந்த மாதிரி மேனேஜேஷன்லாம் உடம்பு நிறையா சரியில்லாது. சரியான முறையில் டாக்டர் வந்து செக்அப் பண்ணணும். சரியான முறையில் டாக்டர் கிடைக்க மாட்டாங்க. இந்த குறையெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இருந்ததுன்னா மாடுகளில் லாபம். ஸோ இப்போ கறவை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இருக்கிற மாடு, ஒரு மாடு எவ்வளோ லிட்டர் பால் கிடைக்கும் ஒரு வேலைக்கு? 5 லிட்டர் 6 லிட்டர் பால். இந்த மாடலை எங்கே போய்ட்டு பிடிச்சிட்டு வந்துருக்கீங்க? இல்லை, இது ஓமலூர், சேலம், ஓமலூர், ஈரோடு மாடு நம்ம கிளைமேட்டுக்கு வந்து செட் ஆகுமா? அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பிடிச்சிக்க வேண்டியது. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பிடிச்சிக்கணும். கிளைமேட்டுக்கு செட் ஆகும். இப்போ ஆரோக்கியம் வந்து பால் அனுப்புறேன்னு சொல்லியிருக்கீங்க. ஒரு வேலைக்கு வந்து இத்தனை லிட்டர் அனுப்பிச்சிட்டுன்னு சொல்லி அந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக உங்கள் 10 நாளைக்கு ஒரு டைம் அக்கௌண்ட் கரெக்டாக வந்துருக்குங்களா? ஸோ அதனால் வந்துடுது. ஸோ அதுக்கப்புறம் இதில் வேலைகள் அப்படின்னு சொல்லிட்டா எப்படி, என்ன மாதிரி வேலைகள் இருக்கும்? ரொம்ப கஷ்டமாக இருக்குமா? ரொம்ப கஷ்டம்தான். மாடு வச்சுருவங்க வந்து கூலி ஆள் வச்சுலாம் மாடு வச்சுருக்க முடியாது. சொந்த ஆள் நாங்கள் எல்லாம் கும்பலாக வேலை செய்யறதுனால இது லாப லாஸ்தான் சரி கட்டிட்டு போயிட்டுருக்கோம். கூலி ஆள் வச்சு வேலை செஞ்சால் அவ்வளோ செட் ஆகும். இந்த ஷெட்டு போட்டிருக்கீங்க, இது எவ்வளோ நீட் அளவு, எவ்வளோ அளவுக்கு ஷெட்டு? இது 21 அடி ஆக்கலாம், 71 அடி நீட்டு. எவ்வளோ செலவாச்சு இந்த ஷெட்டு போட்டது? 237 ஆச்சு. 37 ஆச்சுங்களா? ஸோ ஷெட்டு போட்டால் லேக்ஸ் கணக்கில் ஆகும்னு சொல்லியிருக்காங்களே. இது இவ்வளோ நீட்டு போட்டு நீங்கள் 35,000 சொல்கிறீங்க. எப்படி எங்கே போய்ட்டு இதுக்கெல்லாம் எட்டுன்னு வந்தீங்க? எங்கே உளுந்தப்பட்டியில் எடுத்தீங்களா?
2,35,000 ஜென்ரல் 37. 37. இதுக்கே தரை எதுவும் ஈக்காம இதுக்கு தரை எதுவும் ஈக்கல, அது இதுக்கு மட்டும் இவ்வளோ ஆகிப்போச்சு. ஸோ எப்படி இந்த வருமானம் இந்த அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாலுல இருந்து எடுத்த அமௌண்ட்டுங்களா இல்லை நீங்கள் வேற எங்க? கிடையாது, இது லோனு போட்டு லோனு மூலியமா இதை செஞ்சுட்டு இருக்கேன். அது பால் எல்லாம் மாதம் ஒரு 10,000 கட்டுற 15,000 கட்டலாம்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி லோன் வாங்கி இதெல்லாம். எங்கே வாங்கினீங்க லோன்? பேங்க்லிங்களா இல்லை? சிட்டி யூனியன் பேங்க். சிட்டி யூனியன் பேங்க். அவங்களும் இந்த மாட்டை வச்சு தான் லோன் கொடுத்தாங்களா இல்லை? அது நிலத்தை வச்சு தான் லோன் கொடுத்தாங்க. மாட்டை வச்சு அவங்க இதை பண்ணலாம், நிலம் வச்சு தான் கொடுத்தாங்க. ஸோ பொதுவாக வந்து மாடை வச்சு நம்ம முன்னேற முடியாதுங்களா? ஏறலாம், அதில் எந்த மிஸ்டேக்கும் இல்லை. நம்ம உழைப்பு இருக்கணும், சரியான முறையில் இந்த ஜேஜே மண்டலத்தில் கொஞ்சம் தீவனம் குறைச்சி கொடுத்தா அது கொஞ்சம் முன்னுக்கு வரலாம். ஜேஜே மாட்டு தீவன கடையிலங்களா? ஸோ தீவனங்கள் வந்து ஆமாம், தீவனம் நல்லா தரமான தீவனத்தை கொடுத்தா லாபம். ஓகே, தீவனங்கள் வந்து நான் விசாரிச்சு வரைக்கும் நல்ல தரமான தீவனம் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பட் என்ன, ஸோ அது டிரான்ஸ்போர்ட் சார்ஜில் உங்களுக்கு வந்து அவ்வளோ ரேட் இருக்குது. பட் மற்றபடி எல்லாமே கரெக்டான தீவனம் தான் நினைக்கிறேன். ஸோ ஃபேட்டஸ்னு வந்து நீங்கள் பால் வந்து அதிகமாக ஆகிறதுக்கு உங்களுக்கு வந்து பவுடர் இருக்குது. ஸோ அதிகமாக இது பண்ணால் தீவனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாடுக்கு எந்த ஒரு சைட் எஃபெக்ட் வராத மாதிரி அவங்களுக்கு தீவனம் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் முன்ன பின்ன இருக்குது, ரேட்டு கொஞ்சம் குறைச்சி கொடுத்தா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ 24, 23 போகுது, சில டைமில் 25, 26 போகுது. இதுக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா சரியாக போயிடுது. இப்போ தீவனம் அதிகமாக போட்டோம்னா பால் அதிகமாக கறக்கணும், மாடு நல்லா இருக்கணும், தீவனம் அதிகமாக போட்டால் சரியாக போடுது. ஒன்றும் லாபகரமாக தெரியல. கொஞ்சம் ரேட்டு குறைச்சி கொடுத்தா நம்ம கஷ்டப்படுறதுக்கு கொஞ்சம் 10 ரூபா நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக அதுக்கான ஸ்டெப் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 20 மாடுகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த 20 மாடுகளும் இப்போ எத்தனை மாடு சனியாக இருக்குது, எத்தனை மாடு வந்து பால் கறவையில் இருக்குது? இப்போ 20 மாடில் வந்து 9 மாடு பால் கறக்குது, மித்த 11 மாடு சனியாக இருக்குது. ஸோ இப்போ இந்த 11 மாடு சென்னையாக இருக்கும்போது நம்ம வந்து அதை கரெக்டாக ரொட்டேஷன் வந்து பண்ண முடியாதுங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு 20 மாடு இருக்குது, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மாடு மட்டும் பால் கறவையில் இல்லாமல் சென்னையாக இருக்கிற மாதிரி அப்படி இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் லாபங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இது ஏன் இந்த மாதிரி இந்த டைமில் வந்து பிடிச்சிக்கிட்டே இருக்கிறேன். சில டைமில் செனை ஒத்தி போகுது. இப்போ ஒரு 6 மாதம் 7 மாதம் 2, 3, 4 ட்ரிப்பு 5 ட்ரிப்பு ஊசி போகிறேன், செனை நிற்கல சரியான முறையில். அதுதான் இப்போ தள்ளி போகுது, வேற ஒன்றும் இல்லை. செனை ஊசி சரியாக போட மாட்டேன்றாங்க. எல்லாம் இங்கே இருக்கிறவங்கள வந்து சரியான டிராக்டர் கிடையாது, கற்று டிராக்டரு. அது வந்து போடுறாங்க, நிற்க மாட்டாங்க. செனை ஊசி போடுறாங்க, நிற்க மாட்டாங்க. 200 ரூபா ஒரு ஊசி, எவ்வளோ 5 ஊசி 6 ஊசி போட்டு நிற்கிது சில மாடு. இன்னும் 2-3 மாடு எனக்கு செனையை பிடிக்கல, 10 மாதம் ஆகுது. அது மாதிரி செனை இது டாக்டர் வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னா வந்து மாடு வந்து அந்த டைமிங்ஸ் இருக்குது, அந்த கரு முட்டைகள் வந்து உருவாடுறதுக்கு டைமிங்ஸ். இப்போ காலையில் வந்து வலும்படிச்சதுன்னா சாயந்தரம் வந்து நம்ம சம ஊசி போடுறோம். இப்போ சாயந்தரம் வலும்படிச்சதுன்னா காலையில் சம ஊசி போட்டோம். அந்த மாதிரி டைமிங்ஸ் வந்து பார்த்து போட்டோம்னா அந்த பிரச்சனையில் இருக்காது. அதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை என்னென்னா, அந்த வெயில் காலம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெயில் காலத்தில் சரியாக நிற்காது. மாட்டை வந்து நம்ம வந்து அதிகமாக அந்த செனை ஊசி போடும்போது அதிகமாக ஓட்டக்கூடாது, அதாவது மிரட்டக்கூடாது, பயப்படக்கூடாது, ப்ளஸ் வந்து அதிகமாக நடக்க வைக்கக்கூடாது. அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணோம்னா மேபி உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து பண்ணையில் கட்டி போடுறதுனால உங்களுக்கு இந்த பிரச்சனை எட்ட ஓட்டு போகிற வேலை கிடையாது, ஒரு பிரச்சனை இல்லை. அது என்னன்னு தெரியல, ஆனால் செனை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. தீவனங்கள் அது அந்த முறையில் ஏதாவது உங்களுக்கு வந்து பாதிப்பு வரும் அப்படி யோசிக்கிறீங்களா? செனை பிடிக்கல அப்படின்னு சொல்கிறீங்களா? தீவனம் வந்து அந்த அளவுக்கு தீவனம் வைக்கல, இந்த பீர் சாக்கை வைக்கிறதுனால செனை பிடிக்கலன்னு சில பேர் சொல்கிறாங்க. அதால் ஏதாவது மிஸ்டேக் வருதா? இந்த தீவனம் இல்லாததுக்கு வரைக்கும் அதை போய் வாங்கி வந்து வைக்கிறோம். டன்னு கணக்கில் வாங்கி வந்து வச்சுக்கிட்டு ஒரு டன் எவ்வளோ கொடுக்குறாங்க? அது டன்னு வந்து 10,000 ரூபா. அங்கேயே நம்ம வண்டி வச்சு ஏற்றிட்டு வந்தால் 12,000 ரூபா வருது. எங்கே போய்ட்டு வாங்கிட்டு வரீங்க? காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் இல்லைங்களா? ஸோ இப்போ பீர் தவிடு, அதாவது எந்த ஒரு உணவும் வந்து மாடுகளுக்கு பொதுவாக எந்த ஒரு உயிரினத்துக்கு நாம் கூட சரி அளவுக்கு அதிகமான நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம எந்த ஒரு பொருளையும் மாடுகளுக்கு வந்து கொடுக்கும்போது அதுக்கு தேவையான அளவு மட்டும் கொடுத்தா போதும். அந்த மாதிரி அதிகமாக கொடுத்தா தான் ஏதாவது சைடு எஃபெக்ட் வரும். பீர் தவிட ஓரளவுக்கு கொடுக்கலாம், பட் வந்து அதிகமாக கொடுக்கக்கூடாது. அதே போல் கற்கா தவிடும் கொடுக்கலாம், அளவுக்கு அதிகமாக கொடுக்கூடாது. எந்த ஒரு பொருள் படி வச்சு தான் இருக்கிறோம். படி வச்சு தான். எத்தனை படி போடுவீங்க? ஒரு படி போடுவோம். தவிடு ஒரு படி, கோதுமை தவிடு ஒரு படி, கற்கா இது அந்த தீவன குச்சி ஒரு படி. 3 படி தான் போடும். 3 தான். வேற எதுவும் ஐட்டம்? இது சுண்ணாம்பு பவுடர், அந்த சுண்ணாம்பு பவுடர்லாம் இப்போ ஊற்றிட்டு இருந்தேன். இப்போ ஊற்றல அந்த மாதிரி சீசனில். இந்த திப்பை கொஞ்சம் போடுவேன், ஒரு 2 கிலோ தள்ளுவேன், அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு உங்களுக்கு வந்து ஒரு வேலைக்கு ஒரு மாடு வந்து 5 to 6 கறக்குது. 6 தான் கிடக்குது. அதே இப்போ வந்து இந்த மாதிரி சீசன்லாம் ரொம்ப கம்மியாகிறேன். ஸோ ஒரு வேலைக்கு எவ்வளோ பசுந்தீவனம் கொடுக்குறீங்க மாடுகளுக்கு? ஒரு மாட்டுக்கு அது கணக்கு இல்லை. அது தின்னு மிச்சம் மீந்தால் தான் 53. தின்னு மிஞ்சினா அறுத்து போட்டுருவீங்க, கணக்கெல்லாம் வைக்கிறதில்ல. தீவனங்கள் வைக்கல்
வைக்கலாம் அது மாதிரி தான் மாடு திங்கி போட்டுட்டு இருக்கோம். ஸோ இப்போ லாஸ்ட் கொஸ்டின், எதனால் ஒரு பண்ணை இப்போ நான் ஒரு பண்ணை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன், நான் என்னென்ன தெரிஞ்சுக்கணும், நான் என்னென்ன எப்படியெல்லாம் எந்த வழியெல்லாம் லாஸ் வரும், எப்படியெல்லாம் ஒரு லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து லாஸ்ன்ற பேச்சு கிடையாது, உழைப்பு தாங்க முக்கியம். நமக்கு முக்கியம் தீவனம், டிராக்டர். இவங்க 2 பேரும் உறுதியாக இருந்தால் அந்த மாட்டு இதில் வந்து நம்மளுக்கு லாபகரமான தொழில் தான். ஸோ டாக்டர் வந்து மேபி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக தான் இருப்பாங்க. பட் அவங்களுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மாடு இப்போ உடம்பு சரியில்லை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த குறிப்பிட்ட டைமில் வந்து பார்த்தா நம்ம இன்ஃபார்ம் பண்ணணும். ஸோ இன்ஃபார்ம் பண்ணிட்டோம்னா கரெக்ட் டைமுக்கு வர மாட்டேன்றாங்க இங்கே இருக்குல்ல. அப்புறம் ஒரு இன்னைக்கு ஃபோன் பண்ணால் நாளைக்கு வர மாதிரி இருக்கு. சென ஊசி போடும்போது அது மாதிரி தான், பருவத்தில் கரெக்டாக பார்த்து ஃபோன் போட்டால் வர மாட்டாங்க. அவங்க நேரத்துக்கு வந்து ஊசி போட்டால் அது நிற்க மாட்டாங்க. டிராக்டர் தான் மிஸ்டேக். டிராக்டரும் தீவனமும் சரியாக இருந்தால் லாபகரமான தொழில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொதுவாக பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் இத்தனை மாடு வச்சுருக்கீங்க, ஷெட்டு வந்து நான் இப்போ தான் போட்டுட்டு இருந்தீங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாட்டை வந்து எங்கே கட்டினீங்க, எப்படி வச்சுருந்தீங்க? இந்த கூரை கொட்டை எல்லாம் கட்டிங்க. இந்த கூரை கொட்டை. இந்த மாட்டு தொழில் ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பிஸ்னஸ் வந்துட்டால் பொதுவாக வந்து பார்த்தா எடுத்த உடனே அதிகமான செலவுகள் பண்ணக்கூடாது, கரெக்டு தானே? ஆமாம். அதிகமான செலவுகள் பண்ணோம்னா நம்மளுக்கு கொஞ்சமாக போகணும். ஸோ பொறுமையாக தான் கொஞ்சமாக. இப்போ நான் ஒரு 2 மாடு பிடிக்கிறேன், 4 மாடு பிடிக்கிறேன், அதுக்கு வந்து பார்த்தா எடுத்த உடனே அதிகமான காஸ்ட்லியான அனுபவம் தெரியாது இல்லை. மாட்டுக்கு இன்னும் தீனி கொடுக்கணும். நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு பிடி தவிடு வச்சா 2 பிடி வச்சு விட்டுட்டு மாட்டு தம்மாயி நின்று போவோம். அதனுடைய அனுபவம் தெரியாத வரைக்கும் மாடு கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிடிச்சிட்டு போகணுமே தவிர திடுபுடுன்னு ஒரு 10 லட்சம் வச்சோம் பண்ணையை கட்டினா மாடு வாங்கணும்னாக்கா அது சரிப்பட்டு. ஸோ கொஞ்சம் எந்த ஒரு செலவு பண்ணாலும் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் போகணும். போனால் அப்படி நல்லது. அனுபவம் வேணும். அனுபவம் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இந்த டைரி ஃபீல்டு வந்து செலவு பண்ணக்கூடாது. செலவு பண்ணால் அந்த லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா? ஒன்றும் இல்லை. இந்த இது மூலிமா ஜேஜே இது மூலிமா கொஞ்சம் தீவனம் கொஞ்சம் குறைச்சி கொடுத்தா நல்லா. அவங்க மூலிமா டிராக்டர் அனுபவத்தில் கொடுத்தா இது 2 இருந்தால் நான். ஸோ ஓகே, நன்றி நண்பர்களே.